ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி ஏர் கண்டிஷனரில் ஸ்டெபிலைசர் தேவையா இல்லையா, ஸ்டெபிலைசர்னால் என்னென்ன ஸ்டெபிலைசர் யூஸ் பண்ணலாம், இது எல்லாத்த பற்றியுமே பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முஷா பாருங்கள். இந்த ஸ்டெபிலைசர் இமேஜில் காட்டுற ஸ்டெபிலைசர் வந்து பார்த்திங்கன்னா சிங்கிள் பூஸ்டர் ஸ்டெபிலைசர். இன்வெர்டர் ஏசியாக இருந்தாலும் நார்மல் ஏசியாக இருந்தாலும் கட்டாயமாக ஸ்டெபிலைசர் வைக்கணும். ஏன் வைக்கணும்னு சொல்கிறேன்னா, இப்போ சப்போஸ் வந்து ஒரு ஹை வோல்டேஜ் வருதுன்னா ஸ்டெபிலைசர் லோ வோல்டேஜாக கட் பண்ணி கொடுக்கும். இல்லை ரொம்ப ஹை 260 மேலே வந்துருச்சுன்னா கட் ஆஃப் பண்ணி உங்களுக்கு ஏசியை ஆஃப் பண்ணி சேவ் பண்ணிடும். ஓகேங்களா? அதனால் ஒரு ஸ்டெபிலைசர் எல்லா பொருளுக்குமே வைக்கணும். ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவி, நீங்கள் எல்லாத்துக்குமே வைக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா மிஷினுக்கும் ஸ்டெபிலைசர் யூஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்டெபிலைசர் ஒரு சாதா சேஃப்டி ஸ்டெபிலைசர். ஒர்க்கிங் ரேஞ்சு பார்த்தீங்கன்னா 200 வோல்டேஜ் டு 260 வோல்டேஜ். 200 கரண்ட் வந்தால் எடுக்கும், 190 சில ஸ்டெபிலைசர் எடுக்கும். அதிகபட்சமாக 245 மேலே வந்தால் ஹை வோல்டேஜ்னு கட் பண்ணி விட்டுடும். இதுதான் சிங்கிள் பூஸ்டர் ஸ்டெபிலைசருடைய வேலை. ரொம்ப வோல்டேஜ் கம்மியாக வருது, எங்களுக்கு 160 தான் வருது, 140 தான் வருது, எங்களுக்கு ஏசி ஓட மாட்டுது, வாஷிங் மிஷின் ஓட மாட்டுது, எக்ஸட்ரா எதாக இருந்தாலுமே டபுள் பூஸ்டர் ஸ்டெபிலைசர் போயிடலாம். டபுள் பூஸ்டர் ஸ்டெபிலைசர்னால் அது இப்படி தான் இருக்கும் பாருங்கள். இதான் டபுள் பூஸ்டர் ஸ்டெபிலைசர். டபுள் பூஸ்டர் ஸ்டெபிலைசர் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா 130, 140லேருந்தே ஸ்டார்ட் ஆகும். டபுள் பூஸ்டர் ஸ்டெபிலைசர் வர்ற வோல்டேஜ் கம்மியாக வந்தாலும் இந்த ஸ்டெபிலைசர் பூஸ்ட் பண்ணி கொடுத்துரும். இப்படி பூஸ்ட் பண்ணி கொடுக்கும்போது என்ன ஆகுனா, உங்களுக்கு உங்கள் வீட்டில் வர்ற கரண்ட் கம்மியாக இருந்தாலும் ஸ்டெபிலைசராக உங்களுக்கு கரண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துரும். இது போடும்போது 130, 140 to 260 வரைக்கும். அதாவது சில பேர் வீட்டில் ஹை வோல்டேஜ் வரும், 245, 250லாம் வரும். அந்த மாதிரி இடத்துல இது என்ன பண்ணால் ஹை வோல்டேஜை லோவாக மாற்றி கொடுத்துரும். அதாவது தேவையான கரண்ட் 230, 220 மாற்றி கொடுத்துரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் இடத்துக்கு தகுந்த மாதிரி ஸ்டெபிலைசர் யூஸ் பண்ணுங்கள். ஸ்டெபிலைசர் மஸ்ட். இன்வெர்ட்டராக இருந்தாலும் நான் இன்வெர்ட்டர் ஏசியாக இருந்தாலும் எந்த பொருளாக இருந்தாலும் ஸ்டெபிலைசர் மஸ்ட். ஓகேங்களா? அடுத்த வீடியோட சந்திப்போம். வீடியோ பார்த்த ரொம்ப தேங்க்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.